ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு Hippo சேனல். நான் உங்க மகிமா வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மேக் மினியோட அன்பாக்சிங். So let's go to the video. ஓகே, இப்போ நான் ஓபன் பண்றேன். உள்ள எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து மேக் மினி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப காம்பேக்டாக ஹேண்டியாக இருக்குது. கர்வ்ட் எட்ஜஸோட வேற இருக்குது. ஸோ இது போர்ட்டபிளும் கூட. இதோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா மேக் மினி வித் M1 சிப் அண்ட் 8GB RAM அண்ட் 256GB இன்டர்னல் SSD. ஓகே, இப்போ சீல் ஓப்பன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்றத பார்த்துடலாம். 2 USB போர்ட், ஒரு HDMI போர்ட், ஒரு ஹெட்ஃபோன் ஜாக், அப்புறம் 2 டைப் சி போர்ட், அப்புறம் ஒரு ஈத்தர்நெட் போர்ட், அதுக்கப்புறம் பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பவர் பட்டனும் இருக்கு. அப்படியே கீழே ஒரு வெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹீட் எக்ஸாஸ்ட் பண்ணும். இப்போ பாக்ஸுல என்ன இருக்குன்றத பார்த்துடலாம். பவர் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் அவங்களோட மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Hippo சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.